என் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் மூலிகை மருத்துவம் மிக முக்கியமானது. இது எல்லாருக்கும் எல்லா சீசன்லேயும் வரக்கூடியது. அடுக்கு தும்மல், அது ஏதாவது அலர்ஜி, டஸ்ட் அலர்ஜியோ அல்லது ஏதாவது நோய் தொற்றுகளால் ஏற்படக்கூடியதாக இருந்தாலும் இந்த அடுக்கு தும்மல் சிலருக்கு இருக்கும். சிலருக்கு எப்பயுமே இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு எப்பயுமே இந்த அடுக்கு தும்மல் இருந்துகிட்டே இருக்கு மேடம், காலையில் கொஞ்ச நேரம் எனக்கு கண்டினியூஸாக இந்த தும்மல் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு மூக்கில் தண்ணி வடிஞ்சிட்டே இருக்கும், ரைனைட்டிஸ், எப்பயுமே மூக்கில் நீர் ஒழுகுதல் இருக்கும். இந்த ரெண்டையுமே நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு அருமையான ஒரு எளிய முறையில் ஒரு வைத்தியம் எப்படி பண்ணலாம் அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாட்டு சர்க்கரை, அதாவது நாட்டு சர்க்கரைனா இது நம்ம சாப்பிட்றதுக்கு தான் உதவுன்னு நினைப்பீங்க. இன்றைக்கி பாருங்கள், அது எவ்வளோ பெரிய வியாதியை ஈஸியாக குணப்படுத்துதுன்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கற்பூரவல்லியே தெரியாதவங்களே இல்லை. சளி, இருமல், தும்மல், கபம் எல்லாத்துக்குமே ஒரு சர்வ ரோக நிவாரணி. இந்த மூச்சு திணறல், மூச்சு குழாய் சம்மந்தப்பட்ட அத்தனை நோய்க்கும், அதே மாதிரி இன்டைஜஷன் ப்ராப்ளத்துக்கும் இந்த கற்பூரவல்லி ரொம்பவும் நமக்கு உதவியாக இருக்குது. அதாவது அஜீரணத்தையும் போக்கி கபத்தையும் போக்கக்கூடியதுன்னா இதுதான். மற்ற நம்ம சொல்கிறதெல்லாம் லங்ஸுக்கு சொன்னோம்னா லங்ஸுக்கு மட்டும்தான் நம்ம சொல்லிட்டு வருவோம் அந்த மூலிகை. ஆனால் இது மல்டி பர்பஸ், எல்லாத்துக்கும் இது யூஸ் ஆகும். மங்கு போக்குறதுக்கு யூஸ் ஆகும், ஜீரணத்துக்கு யூஸ் ஆகும், சளியை போக்க யூஸ் ஆகும். இன்றைக்கி இந்த கற்பூரவல்லி அடுக்கு தும்மலை நமக்கு போக்குறதுக்கு உபயோகமாக இருக்குது. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பாருங்கள். இதை நல்லா தட்டி சாறு எடுக்கணும். கற்பூரவல்லி இலை சாறு எடுக்க போகிறோம். இப்போது தேவையான அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இது நம்ம உள்ளே சாப்பிட போகிறதில்ல. நான் என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கள். உள்ளே சாப்பிட போகிறதில்ல, அதனால் எவ்வளோ அளவு அப்படின்னு தேவையில்லை. அதாவது எவ்வளோ அளவுனா எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம் நீங்கள். அது என்ன மாதிரி பண்ணணுன்னு மட்டும் அந்த கலக்கிற முறை மட்டும் நான் சொல்லித்தரேன். இப்போ நம்ம இதில் ஒரு ஸ்பூன் எடுத்துட்டோம். இதில் ஒரு ஸ்பூன் இலைச்சாறு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் நீங்கள் ஒரு 1.5 ஸ்பூன் கூட விட்டுக்கோங்க. இப்போ இந்த 3 கலவையையும் கலந்துடணும், நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா எக் பீட் பண்ணுற மாதிரி நல்லா எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்துக்கங்க. ஓகேங்களா? இந்த 3ம் நல்லா கலந்துடணும். கலந்துட்டு இதை நீங்கள் மார்னிங் எழுந்திரிச்சு பல் துலக்கிட்டு நீங்கள் இதில் 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி எடுத்து தலையில் தடவணும். தலையில் அப்படியேவும் உச்சந்தலையில் இப்படி வச்சு இப்படி தடவணும், தட்டி கொடுத்து தடவணும். இதுதான் உச்சி நினச்சிக்கோங்க, தலை இந்த மாதிரி தடவணும். இந்த மாதிரி இதுதான் தலைனா இப்படி தலை உச்சையில் இப்படியே தடவணும். தட்டி கொடுத்தோன்னா தான் அந்த சாறு உங்களுக்கு உள்ளே போகும். இந்த மாதிரி தடவிடுங்க. தடவின உடனேவும் உங்களுக்கு இதை தொடர்ந்து ஒரு 10 நாள், ஒரு 5 நாள் 10 நாள் செய்யுங்க. உங்களுக்கு காலையில் அந்த அடுக்கு தும்மல் வர்றது என்ன செய்யும், நின்று போயிடும். சளி தொல்லையோ அடுக்கு தும்மலோ எதுவுமே உங்களுக்கு வராது. நீர் ஒழுகுதல், மூக்கில் நீர் ஒழுகுதலும் நின்று போயிடும். இது கற்பூரவல்லி சாறு, நல்லெண்ணெய், சர்க்கரை 3ம் கலந்த கலவை. இன்டேக் இல்லை, எக்ஸ்டர்னல் யூஸ். எங்கே உச்சந்தலையிலே வச்சு நம்ம தடவை தட்டி கொடுக்கணும். ஆயில் பாத் எடுக்கிறதுக்காக நம்ம ஆயில் போட்டுட்டு பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா இது போயிடும். இந்த மாதிரி நீர் ஒழுகுதலுக்கு இன்னொன்றும் சொல்லியிருக்கேன். விரலி மஞ்சளை நல்லா விளக்கில் சுட்டுட்டு அந்த புகையை நுகர்ந்து பார்க்க உங்களுக்கு அந்த சளி, நீர் ஒழுகுதலும் நின்று போயிடும். அது மாதிரி சீரகத்தூள், சர்க்கரை பவுட்ரு பண்ணி 2ம் சம அளவு கலந்துட்டு 2-3 சிட்டிகை வாயில் எடுத்து போட உங்களுக்கு அந்த நீர் ஒழுகுதல், மூக்கு நீர் ஒழுகுதல் போயிடும்னு சொல்லியிருக்கேன்.
இந்த மாதிரி நிறைய டிப்ஸு நம்ம கேப்டன் டிவியில் சொல்லியிருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் திருப்பி யூடியூப்பில் பார்த்து அதோடு சேர்த்து இன்றைக்கு நான் சொன்ன டிப்ஸையும் சேர்ந்து செய்து உங்களுடைய மூக்கு ஒழுகுதலையும் உங்களுடைய அடுக்கு தும்மலையும் போக்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு மூலிகையோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.